ஹலோ மக்களே, இவங்க தான் ஸ்ட்ரீட் டாக் ஸ்குவாடு. இவங்களோட டெய்லி ப்ரோக்ராம் என்னென்னா, தெருமனைக்கு வந்துடுவாங்க, இல்லை ரோட் சைடு ஓரமாக வந்து நின்றுடுவாங்க. இவங்களுக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க யார் பைக்கில் வந்தாலும் சரி, குறுக்க ஓடி விழுந்து அவங்கள வண்டியோட கவுத்தி விட்டு கைகால் உடையிறது, சில டைம் உயிர் சேதங்களோட ஏற்படும் இவங்களால் மற்றவங்களுக்கு. இதுதான் இவங்களுடைய டெய்லி ப்ரோக்ராம். அதை விட்டு பார்த்தீங்கன்னா, எங்கேயாவது ஹோட்டல் ஃபங்க்ஷன் இல்லை கல்யாண ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா, அங்கே எங்கேயாவது நீந்தி போன எச்சால போட்டுட்ருப்பாங்க. அங்கே எடுத்து சாப்பிட்றதுக்காக பிடுங்கி சாப்பிட்றதுக்கு போயிடுவாங்க. அதை விட்டு பார்த்தீங்கன்னா, எங்கேயாவது ஸ்ட்ரீட் டாகில் லேடி டாக் இருப்பாங்க. அவங்கள கூட்டிகிட்டு அவுட்டிங், டேட்டிங் இந்தமாரி போய்கிட்டு இருப்பாங்க. இதுதான் இவங்களுடைய டெய்லி ப்ரோக்ராம், வீக்லி ப்ரோக்ராம், மந்த்லி ப்ரோக்ராம், இயர்லி ப்ரோக்ராம்.